गाइस இந்த வீடியோல சூப்பர் பைக்ஸ்லாம் எவ்வளவு மைலேஜ் தரும் தெரியுமா? வாங்க இந்த வீடியோல பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஒரே ஒரு லைக் பண்ணிருங்க. இதுல நம்பர் 5ல Kawasaki Ninja ZX10R. இந்த பைக்கோட மைலேஜ் பாத்தீங்கன்னா 14 km/லிட்டர். இதுல நம்பர் 4ல BMW S1000R. இந்த பைக்கோட மைலேஜ் பாத்தீங்கன்னா 16 km/லிட்டர். இதுல நம்பர் 3ல Yamaha YZF-R1. இந்த பைக்கோட மைலேஜ் பாத்தீங்கன்னா இதுவும் ZX10R மாதிரி தான் 14 km/லிட்டர். இதுல நம்பர் 2ல Ducati Panigale V4. இந்த பைக்கோட மைலேஜ் பாத்தீங்கன்னா 12 km/லிட்டர். இதுல கடைசியா Kawasaki Ninja H2. இந்த பைக்கோட மைலேஜ் பாத்தீங்கன்னா 9 km/லிட்டர். இந்த 5 பைக் மைலேஜ்ல உங்களுக்கு எந்த பைக் மைலேஜ் பிடிச்சிருக்குன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க.